ஆடித்திரையில் நீழல் பதிக்கும் ஓவியம். நீ யாரை பார்க்கிறாய்? நான் யாரை பார்க்கிறேன்? நாம் யாரை பார்க்கிறோம்? வெறும் முகம்தானா? இல்லை, அது காலத்தின் கண்களில் மூடாத கனவுகளின் கடல் சூடிய முத்து. காலம் சிரிக்கிறது பல்லில்லா புன்னகையா? வரலாறுகளை மென்று துப்பும் வாயில் எதிர்காலம் எனும் நினைப்பு வைத்துள்ளது. அந்த முகத்தின் சுருக்கங்கள் எனும் ஆறுகளில் என் வயதுகள் மீன்களாய் நீந்தி ஓடோடி விழுகின்றன. காலம் காட்டும் கண்ணாடியில் என் தந்தை முகம், மகன் முகம், என் முகப்பூம் ஒன்றும் கலந்து ஒரே நீரோட்டமாய் ஓடுகின்றன. நேற்று என்பது காலத்தின் விழிகளில் பொன்மழை முறுத்தில் நீராவியாகி நாளை எனும் மேகமாய் மாறி இன்று என்னை நனைக்கிறது. சாவு என்பது காலத்தின் கண்ணீர் அல்ல, புது உயிரை பிரசவிக்கச் சிந்தும் வேதனையின் திவலைகள். காலம் காதல் கொள்ளும் தன் சொந்த நிழலையே. அதனால் தானோ எப்போதும் தன்னைத்தானே தேடி அலைகிறது. நான் காலத்தை கேட்டேன், யார் நீ? அது சிரித்தோது நான் உன்னில் தொடங்கி உன்னை தாண்டி ஓடும் ஓராறு மீண்டும் கேட்டேன். உனக்கு மரணம் உண்டா? அது கண்ணீர் சிந்தியது. எனக்கு மரணம் இல்லை. நான் சாகும் போதெல்லாம் உன் நினைவுகளில் பிறந்து உன் மரணத்தில் அலைகிறேன். காலத்தின் முகம் முகமூடியல்ல, அது ஆடி, அதில் நாம் அனைவரும் ஒரே ஆழத்தில் குழந்தைகளாக முதியவர்களாக நான் சிந்தும் ஒவ்வொரு கண்ணீர் துளியும் காலத்தின் கண்களில் ஓர் ஓவியம். நான் சிரிக்கும் ஒவ்வொரு நொடியும் காலத்தின் இதழ்களில் ஓர் இசை. கடிகாரம் என்பது காலத்தின் இதயத்தை துடிக்க வைக்கும். என் விரமலே படு நம்மை நதக்குள் எடுத்துச் செல்லும் ஒரு மாயப் பறவை. காலத்தின் முகத்தை நான் முத்தமிட்டேன். அங்கே என் உதடுகளில் மரணத்தின் குளிர் இப்போது புரிகிறதா? காலம் கேட்டது, நான் மௌனம் காக்கிறேன். மௌனத்தில் காலம் மீண்டும் சிரிக்குது. என் நிழல் காலத்தின் முகத்தில் விழுந்தது. நான் இல்லாமல் நிழல் இல்லை.
பாடு காலத்தின் முகமே என் முகம் என் முகம் காலத்தின் முகம்